சித்திரை பெண் வந்தால் பொசுக்கும் சூடு பொன்னுடல் எரித்தது. சித்திரை பெண் வந்தால் பொசுக்கும் சூடு பொன்னுடல் எரித்தது. சித்திரை பாவை என அரற்றி வந்தார். சித்திரை பாவை என அரற்றி வந்தார். அழகின் சிரிப்பாய் நெஞ்சில் ஆக்கி வைத்த கவிதைகள் இந்த அரங்கிற்கு வந்தது. வைத்தியம் எனும் சொல், வைத்தியம் எனும் ஒற்றை சொல் அது வார்த்தை அல்ல. வைத்தியம் எனும் ஒற்றை சொல் அது வார்த்தை அல்ல, உனது வாழ்க்கை. இன்னல் பல ஏற்பட்டாலும் அதை கண்ணடன ஏற்று காலத்தை கிள்ளி போட்டு கன்னித்தமிழை நெஞ்சில் அள்ளி போட்டு அளவலாகும் அண்ணனுக்கு முற்ற தலைவருக்கு என் முதல் வணக்கம். விழாவை அறிமுகம் செய்த அறிமுகமே, விழாவை அறிமுகம் செய்த அறிமுகமே, முன்னால் தான் தமிழ்ச்சங்கத்திற்கு அறிமுகம். பணிவுடன் கூப்புகிறது எனது கைகள். சோலைகளும் அரங்கத்தில் பூக்களென அமர்ந்திருக்கும் ஆர்வலர்களே, அறிஞர் பெருமக்களே, நீங்கள் கேட்கும் செவிகளால் கோர்த்த கைகள் அவிழட்டும். நீங்கள் கேட்கும் செவிகளால் கோர்த்த கைகள் அவிழட்டும். எழுப்பும் கரவோசை இந்த மேடையில் தவறட்டும். இயற்கையை இலகு வார்த்தையால் அலங்கரிக்கப் போகும் கவி உறவுகளே, இயற்கையை இலகு வார்த்தையால் அலங்கரிக்கப் போகும் கவி உறவுகளே, விளக்காய் குவிகிறது விரல்கள். எண்ணத்தில் முளைக்கும் எதுகை மோனைகளால், கவியரங்க தலைவருக்கு, எண்ணத்தில் முளைக்கும் எதுகை மோனைகளால் தாளில் வரிசை கட்டி நிற்கும் கவிதை நட்சத்திரங்கள். அது வேலின் கூர்மைக்கு ஈடாகும். வேயா வானம் போல் உயரமாகும். காயா சந்திரன் போல் குளிர்ச்சியாகும். பாயும் கதிர் போல் சூடாகும். மலர்களாய் உள்ள நாங்கள் இந்த மாலைக்கு மாலை வணக்கம். இந்த வான்பொழியில்தான் ஒளிரும் நிலவும் கனரும் கதிரும் குடிகொண்டுள்ளன. இந்த வான்பொழியில்தான் ஒளிரும் நிலவும் கனரும் கதிரும் குடிகொண்டுள்ளன. இரு கோள்களை கூறித்தான் இந்த வான் குடும்பம் செழிக்கும். இரு கோள்களை கூறினால்தான் இந்த வான் குடும்பம் செழிக்கும். இல்லை என்றால் கோள்கள் திறந்து வந்து என்னை பணிக்கும். எனவே எனது கூறிய வார்த்தையில் சூரிய ஒளியும் நில ஒளியும் வந்துதான் போகும். கூறவில்லை என்றால் நான் வெந்து போவேன். சூரிய குடும்பம் வான் கணக்கில் வரவு வைக்கப்படாவிடில், சூரிய குடும்பம் வான் கணக்கில் வரவு வைக்கப்படாவிடில் எந்த கொடியும் பாதை கம்பத்தில் பறக்காது. பால்வீதியில் இது பால்வீதியில் இது மகா கவிதை கூற்று. நெருப்பு குழம்பாய் சூரிய கோளும், குளிரும் தன்மையாய் சுந்தர நிலவும், மருதாணி மேனியாய் நிலவிரண்டை உள்ளடக்கும் செவ்வாயும், புண்ணுக்கு இணையாய் கருதும் புதன்கோளும், நல்ல கால சகுனமாய் திகழும் சுக்கிரனும், 1300 பூமியை விழுங்கினாலும் ஏப்பமிடாத வியாழனும், 1300 பூமியை விழுங்கினாலும் ஏப்பமிடாத வியாழனும், இன்னும் கண்ணுக்கு தெரியா லட்சம் கோள்களும் வானில் திகழும் வண்ண வண்ண அதிசயங்கள். நட்சத்திர தேனீக்களாய் சேர்த்து தயாரித்த தேனடைதான் அண்டம், பேரண்டம். நட்சத்திர தேனீக்களாய் சேர்த்து தயாரித்த தேனடைதான் அண்டம், பேரண்டம். வான் உலகை காக்கும் ஒற்றை குடை, வான் உலகை காக்கும் ஒற்றை குடை. சூரியனும் நிலவும் நீ பெற்ற கொடை. இடி மின்னல் உன்னை காக்கும் படை. இழகும் இதயத்திற்கு நீ கொடுக்கும் மழையே விடை. உன் மேக கூந்தலுக்கு பூக்கள் என்று பார்த்தால் நட்சத்திரத்தையே நாளெல்லாம் சூடிக் கொள்கிறாய். உன் மேக கூந்தலுக்கு பூக்கள் என்று பார்த்தால் நட்சத்திரத்தையே நாளெல்லாம் சூடிக் கொள்கிறாய். நீ கருப்பு வண்ண சேலை உடுத்திக் கொள்வதால் தான் பூமியில் காய்ந்த நிலவும் பச்சைப்பட்டு உடுத்திக் கொள்கிறது. கைபேசியில் ஆட்காட்டி விரல் தொட்டவுடன் அகில உலகம் தெரிகிறதே, அது யாராலே?
வானவனும் சன்னிதானத்தில் செயற்கைக்கோள்கள் குடிகொள்ளவில்லை என்றால் பூமியில் எல்லாமே செயலிழந்து கோமா நிலைக்கு கொண்டு போகும். கடல் தான் கழிவுகளை ஏந்தி மூச்சு முட்டுகிறது. கடல் தான் கழிவுகளை ஏந்தி மூச்சு முட்டுகிறது என்றால் இந்த வான்வெளியிலும் செயற்கைக்கோள்கள் செயலிழந்து கழிவுப் பொருட்களால் திசென்று சொர்க்கத்தில் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கிறது. கண்டுபிடிப்பு என்கின்ற பெயரில் கழிவுகளை உண்டு கொண்டுகிறது. அண்டத்தை கெடுக்கும் மனிதர்கள் கண்டுபிடிப்பு என்கின்ற பெயரில் கழிவுகளை உண்டு பண்ணி அண்டத்தை கெடுக்கிறார்கள் மனிதர்கள். இந்த பால்வீதியில் பயணிக்கும் கோள்கள் கால் வைக்க இடமில்லாமல் பரிதவிக்கின்றன. அப்படி முட்டி மோதிய கோள்கள் தான் எரி நட்சத்திரமாய் எங்கோ விடுகிறது. இந்த பால்வீதியில் பயணிக்கும் கோள்கள் கால் வைக்க இடமில்லாமல் பரிதவிக்கின்றன. அப்படி முட்டி மோதிய கோள்கள் தான் எரி நட்சத்திரமாய் எங்கோ விடுகிறது. மேக கூட்டங்கள் கொஞ்சி மகிழ்வதால் பூமிக்கு மழை தஞ்சம் புகுவதும் எல்லாம் வானத்தில் நிகழும் வண்ண வண்ண அற்புதங்கள். சூரிய சூட்டை தின்று கடல் நீராவியாய் மேக நட்புக்கு மேலெழும்பி செல்கிறதே. சூரிய சூட்டை தின்று கடல் நீராவியாய் மேக நட்புக்கு மேலெழும்பி செல்கிறதே. இந்த வானம் இல்லை என்றால் இந்த நிகழ்வு நமக்கு வசப்படுமா? பாயும் ராக்கெட் இதன் வயிற்றை கிழித்து சென்றாலும் அது ஆய்வுக்கென அறியப்படுகிறேன். பாயும் ராக்கெட் வயிற்றை கிழித்து சென்றாலும் அது ஆய்வுக்கென அறியப்படுகிறேன். மேகமடிக்கும் மத்தளமும் மின்னல் ஒளி சாட்டையும் ஏகமாய் நடக்கும் அதிசயங்கள். வானில் எந்த தூரிகையை கொண்டு இந்த 7 வண்ண வானவில்லை வரைந்தனர்? வானில் எந்த தூரிகையை கொண்டு இந்த 7 வண்ண வானவில்லை வரைந்தனர்? எந்த ராமனை கொண்டு இந்த வானவில்லை வளர்த்தனர்? வாகன மாசு ஓசோனை சேதப்படுத்தினாலும் இன்னல் கொடுக்கா வண்ணம் கண்ணர் வாழ்வை தான் கனிவுடன் தெரிகிறது. உலக இயக்கத்திற்கு நுரையீரலாய் ஓசோன் இல்லை என்றால் நேசமன வாடுமா உயிர்கள்? உலக இயக்கத்திற்கு நுரையீரலாய் ஓசோன் இல்லை என்றால் நேசமன வாடுமா உயிர்கள்? பூமியில் நிகழும் இரவும் பகலும் வாங்கொடுக்கும் சீதனம். பூமியில் நிகழும் இரவும் பகலும் வாங்கொடுக்கும் சீதனம் இல்லை கால வதனம். ஒளிரும் நட்சத்திரங்கள் கண் சிமிட்டி போவதும் பின் காணாமல் போவதும் மின்னின் மகத்துவம். இரவும் பகலும் ஒன்றோடொன்று தோல் போட்டுக் கொள்ளும் அந்த அந்தி பொழுது. இரவும் பகலும் ஒன்றோடொன்று தோல் போட்டுக் கொள்ளும் அந்த அந்தி பொழுது வான் அரங்கத்தில் நிகழும் அரிய வித்தைகள். விடியல் வந்தவுடன் தான் வண்டும் வண்ணத்து பூச்சியும் மகர்ந்த சேர்க்கைக்கு மலர்ந்தாவுகிறது. விடியல் வந்தவுடன் தான் வண்டும் வண்ணத்து பூச்சியும் மகர்ந்த சேர்க்கைக்கு மலர்ந்தாவுகிறது. பழுக்க காய்ச்சிய இரும்பாய் செம்மேனியாய் தெரிகிறதே. பழுக்க காய்ச்சிய இரும்பாய் செம்மேனியாய் தெரிகிறதே. வானில் செதுக்கிய அந்த அழகு கோடி விழிகள் விழுங்கும். முகில் கிழித்து வெளிக்கிளம்பும் முழுமதி இரவில் வெளிச்சப்பந்தி போடுவதற்கு திறவுகோளாய் இறந்து உறவு சொல்லி சொல்லும் கதிரையும் இந்த விந்திரையில் தான் உங்கள் விழிகள் காணலாம். நீல வண்ணம் பிடிக்கும் என்பதாலோ கடலின் நிறத்தியை போர்வையாய் போர்த்துக் கொள்வாயோ? நீல வண்ணம் பிடிக்கும் என்பதாலோ கடலின் நிறத்தியை போர்வையாய் போர்த்துக் கொள்வாயோ? அப்படி என்ன காதல் உணர்வு? கடல் விடும் மூச்சுக்காற்றை குளிர் மேகமாக்கி குறைபட்ட மக்களுக்கு நிறைமலை தருவதாலோ? மேகங்கள் சண்டையிடும் போது ஒழுகும் கூரையாகிறாய். மேகங்கள் சண்டையிடும் போது ஒழுகும் கூரையாகிறாய். மேகங்கள் தவழும் போது அழகு ஓவியமாய் அங்கீகரிக்கப்படுகிறாய். நட்சத்திர விளக்குகளால் நாடக அரங்காகிறாய். லட்சம் கோள்களும் உன்னில் அடக்கி வைத்தாலும் கண்ணுக்கு தெரிய ரகசிய சுரங்கமாகிறாய். அம்மாவாசையும் பௌர்ணமியும் வந்து போவதால் எங்களுக்கு வாழ்க்கை பாடமாகிறாய். அம்மாவாசையும் பௌர்ணமியும் வந்து போவதால் எங்களுக்கு வாழ்க்கை பாடமாகிறாய். வாழ்க்கை உயரத்திற்கு வாழ்ந்தான் உதாரணம். வாழ்க்கை உயரத்திற்கு வாழ்ந்தான் உதாரணம். வானின் வாசலுக்கு தாரகைதான் தோரணம். அன்றாட வாழ்க்கைக்கு விடியல்தான் விதைக்கும் மூலதனம். அன்றாட வாழ்க்கைக்கு விடியல்தான் விதைக்கும் மூலதனம். உன்னை ஓரளவில் சொல்ல முடியாத பேரண்ட வதனம். உன்னை ஓரளவில் சொல்ல முடியாத பேரண்ட வதனம். வானை பற்றி சொல்லிவிட்டேன். வானை விட உயர்ந்தது உண்டா? நீங்கள் தான் கூறணும்.
அந்த கூட்டில் தான் நான் தேரணும். அதனால் உள்ளமைகள் ஊறணும். நன்றி.